electric sparklers, ஒரு helicopter, sparklers, 90 watts, rocket bomb, assorted cartoon, emerald, paper bomb, Kit Kat. வணக்கம், வெல்கம் டு Padmasri Crackers. நான் உங்கள் சீனிவாசன். இந்த வருஷம் தீபாவளி 2025 தீபாவளிக்கு நம்ம Padmasri Crackersல காம்போ பேக்ஸ் நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதில் இந்த எக்கானமி பேக் 3500 எக்கானமிக் பேக், இதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பேக்கை வந்து நாங்கள் வந்து ஒரு ஹோல் டேக்கு டே அண்ட் நைட் ப்ரொபோர்ஷனில் ஈக்குவலாக ஷேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் உள்ள என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ எடுத்து காட்டுறோம். வாங்க அன்பாக்சிங் பார்ப்போம். இந்த பேக் வந்து நாங்கள் ஈக்குவலாக ப்ரொபோர்ஷன் போட்டு தான் கொடுத்துருக்கோம். டே அண்ட் நைட் வர மாதிரி நல்லா எக்கானமி பேக், எல்லா ஃபேமிலியும் யூஸ் பண்ணுற மாதிரி பெஸ்ட் செல்லிங்காக இருக்கும். இது கொஞ்சம் நாங்கள் இப்போ ஒரு ப்ராடக்ட்ஸ் எடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூப்பர் டீலக்ஸு மேட்சஸ் ஒன்று, ஒரு 10 இன்ச்சு கேண்டில் ஒன்று, 10 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர்ஸ் 5, ஒரு கன். இது எப்படின்னா உள்ளே நம்மளுக்கு ஷூட்டரோடு சேர்த்து வரும். ஒரே உள்ளே ஷூட்டர் ப்ளஸ் கன், இது ரெண்டுமே சேர்த்து ஒரு கன்னு வந்து எங்களுக்கு. ஒரு ஹெலிகாப்டர், அப்புறம் 15 சென்டிமீட்டரில் க்ரீன் ஸ்பார்க்லர்ஸ் ஒன்று, 90 வாட்ஸ், இது டிஜிட்டல் வாலா, இதில் 3 பீஸ் இருக்கும். இது ஒன்று, ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒன்று, அப்புறம் ராக்கெட் பாம் இது ஒன்று, அசார்டட் கார்ட்டூன் இது ஒன்று, 10 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லர்ஸில் கலர் கிராக்லிங் 2, புல்லட் பாம் ஒன்று, ஸ்ரீ விஜய் பிராண்டில் எமரல்டு ஒன்று, ஸ்னேக் டேப்லெட் ஒரு பேக்கெட்டு, பேப்பர் பாம் ஒன்று, கிட்ஸ் வெரைட்டி கிட் கேட் ஒன்று, அப்புறம் ஃபவுண்டைனில் இந்த லிட்டில் பீகாக் ஒன்று, சோட்டா ஃபேன்சி ஒரு பீஸ், சக்கரத்தில் கிரவுண்ட் சக்கர் ஸ்பெஷல் கன்பத் பிராண்டில் ஒன்று, ப்ளூ ஸ்டார் பிராண்டில் ஸ்பின்னர் ஒன்று பம்பரம். அடுத்தது ஃபவுண்டைன் மயூர் ஃபெதர் இது ஒன்று, 4 அடி சாட்டை ஒன்று, 1.5 அடி சாட்டை இது ஒன்று, ரெட் பிஜிலி 100 பீசஸ் ஒன்று, அப்புறம் இது மனோஜ் பிராண்டில் 2 இன்ச் ஃபேன்சி 3 பீஸ் வர்றது ஒன்று, அப்புறம் இந்த ஃபவுண்டைன் டாய் ஸ்டோரி ஃபவுண்டைன் ஒன்று, நிமோ இது ஒன்று, டிஸ்கோ ஷவர் ஒன்று 5 பீஸு, 30 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஒன்று,